இந்த காணொளி காட்சியின் வாயிலாக ஆண்டவரை தொழுது கொள்ளுகின்ற உங்கள் அத்தனை பேரையும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கின்றோம். சர்வ வலிமை கிருபைகள் மிகுந்த சர்வேசா, தரிசனம் தருமுன் சந்நிதி புகுந்தேன் திருவாசா. தரிசனம் தருமுன் சந்நிதி புகுந்தேன் திருவாசா. தூய சிந்தை உண்மையில் உனையே தொழுதேத்த, தூய சிந்தை உண்மையில் உனையே தொழுதேத்த. தூய ஆவி கொண்டனை நிரப்பும் ஜெகதீசா. தூய ஆவி கொண்டனை நிரப்பும் ஜெகதீசா. அருளின் வாக்கை கருத்துடன் கேட்டு அகத்தேற்று, அருளின் வாக்கை கருத்துடன் கேட்டு அகத்தேற்று. 60 100 30 பெருக அருளீசா. 60 100 30 பெருக அருளீசா. சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது. பூமியின் குடிகளே, எல்லாரும் கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள். மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்துடைய ஒரு சந்நிதி முன் வாருங்கள். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களிகூர்ந்து மகிழ கடவோம். ஜெபம் செய்வோம். மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்து எங்கள் விண்ணரசின் தூய பிதாவே, மனமகிழ்வும் அமைதியும் ஆகிய இந்த ஞாயிற்றுக்கிழமை காலை வேளையிலே நாங்கள் உம்முடைய பரிசுத்த ஆலயத்திலிருந்து இந்த காணொளி காட்சியின் வாயிலாக இந்த ஆராதனை நடத்துகின்றோம். இந்த ஆராதனையிலே கலந்து கொள்கின்ற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பாதுகாக்க வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கின்றோம். கடந்து சென்ற ஒவ்வொரு நாட்களும் ஆண்டவர் எங்களை கண்மணி போல பாதுகாத்தபடியால் நன்றி நிறைந்த உள்ளத்தோடு நாங்கள் உம்மை போற்றுகின்றோம், மகிமைப்படுத்துகின்றோம். இந்த தொழுகையிலே நாங்கள் பாடுகின்ற பாடல்கள், வாசிக்கின்ற வேத பகுதிகள், சிந்திக்கின்ற அருள் வார்த்தைகளை ஆண்டவர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தர வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கின்றோம். உம்முடைய தூய பிரசன்னம் எங்களோடு தங்கியிருக்க வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கின்றோம். எங்களையே தாழ்த்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். வாரும் மாதேவனே உம்மை துதிக்கவே என்ற 48வது ஞான பாடலை நாம் யாவரும் இணைந்து பாடுவோம். உம்மை துதிக்கவே துணை செய்யும் உமக்கே கனத்தை உமக்கே நன்றி
சேர்க்கவும் அருள் செய்யும். மாசற்ற ஆவியே, அடியேன் நெஞ்சிலே தரித்திரும். என் ஆசை அறிவி குறைவை நீக்குவி திருப்தி ஆகுவி அன்பாகவும். திரியேக தேவனே, நித்திய ஜீவனே, உம்மாலே மானிடர் யாவரும் இகபரத்திலும் விரும்பும் பாக்கியம் கிடைக்குமே. ஆமென். சங்கீதம் 85 நாம் இணைந்து வாசிப்போம். கர்த்தாவே, உமது தேசத்தின் மேல் பிரியம் வைத்து யாக்கோபின் சிறையிருப்பை திருப்பினீர். உமது ஜனத்தின் அக்கிரமத்தை மன்னித்து அவர்கள் பாவத்தை எல்லாம் மூடினீர். உமது உக்கிரகத்தை எல்லாம் அடக்கி கொண்டு உமது கோபத்தின் எரிச்சலை விட்டு திருப்பினீர். எங்கள் இரட்சிப்பின் தேவனே, நீர் எங்களை திருப்பி கொண்டு வாரும். எங்கள் மேலுள்ள உமது கோபத்தை ஆறப்பண்ணும். என்றென்றைக்கும் எங்கள் மேல் கோபமாயிருப்பீரோ? தலைமுறை தலைமுறையாக உமது கோபத்தை நீடித்திருக்க பண்ணுவீரோ? உமது ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை திருப்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ? கர்த்தாவே, உமது கிருபையை எங்களுக்கு காண்பித்து உமது இரட்சிப்பை எங்களுக்கு அருளி செய்யும். கர்த்தராகிய தேவன் விளம்புவதை கேட்பேன். அவர் தம்முடைய ஜனங்களுக்கும் தம்முடைய பரிசுத்தவான்களுக்கும் சமாதானம் கூறுவார். அவர்களோடு மதிகேட்டுக்கு திரும்பாதிருப்பார்களாக. நம்முடைய தேசத்தில் மகிமை வாசமாயிருக்கும்படி அவருடைய இரட்சிப்பு அவருக்கு பயந்தவர்களுக்கு சமீபமாயிருக்கிறது. கிருபையும் சத்தியமும் ஒன்றே ஒன்று சந்திக்கும். நீதியும் சமாதானமும் ஒன்றே ஒன்று முத்தம் செய்யும். சத்தியம் பூமியிலிருந்து முளைக்கும், நீதி வானத்திலிருந்து தாளை பார்க்கும். கர்த்தர் நன்மையானதை தருவார். நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும். நீதி அவருக்கு முன்பாக சென்று அவருடைய அடிச்சுவடுகளின் வழியிலே நம்மை நிறுத்தும். குமாரனுக்கும் பரிசுத்த நாம் இணைந்து கர்த்தருடைய ஜெபத்தை ஏறெடுப்போம். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருவதாக. உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. அன்றன்றுள்ள எங்கள் அப்பத்தை எங்களுக்கு இன்று தாரும். எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறவர்களுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்குள் பிரவேசிக்க பண்ணாமல் தீமை நின்று எங்களை இரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் பலமையும் மகிமையும் என்றென்றைக்கும் முடிவுகளே. ஆமென். இப்பொழுது திருமறை பகுதிகள் வாசிக்க கேட்போம். வாசிக்கும்படியாக கொடுக்கப்பட்ட முதலாவது திருமறை பகுதி மீகா 4ஆம் அதிகாரம் 1 முதல் 7 முடிய. மீகா 4ஆம் அதிகாரம் 1 முதல் 7 முடிய. ஆனாலும் கடைசி நாட்களில் கர்த்தருடைய ஆலயமாகிய பர்வதங்களின் கொடுமுடியில் ஸ்தாபிக்கப்பட்டு மலைகளுக்கு மேலாய் உயர்த்தப்பட்டிருக்கும். எல்லா ஜாதிகளும் அதனிடத்திற்கு ஓடி வருவார்கள். திரளான ஜாதிகள் புறப்பட்டு வந்து, நாம் கர்த்தரின் பர்வதத்துக்கும் யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்துக்கும் போவோம், வாருங்கள். அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார், நாம் அவர் பாதைகளில் நடப்போம் என்பார்கள். ஏனெனில் சியோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து கர்த்தரின் வசனமும் வெளிப்படும்.
அவர் திரளான ஜனங்களுக்குள் நியாயம் தீர்த்து தூரத்திலுள்ள பலத்த ஜாதிகளை கடிந்து கொள்ளுவார். அப்பொழுது அவர்கள் தங்கள் பட்டயங்களை மண் வெட்டிகளாகவும் தங்கள் ஈட்டிகளை அரிவாள்களாகவும் அடிப்பார்கள். ஒரு ஜாதிக்கு விரோதமாய் மறு ஜாதி பட்டயம் எடுப்பதில்லை. இனி அவர்கள் யுத்தத்தை கற்பதுமில்லை. அவனவன் தன் தன் திராட்சை செடியின் நிழலிலும் தன் தன் அத்தி மரத்தின் நிழலிலும் பயப்படுத்துவார் இல்லாமல் உட்காருவான். சேனைகளுடைய கர்த்தரின் வாய் இதை சொல்லிற்று. சகல ஜனங்களும் தங்கள் தங்கள் தேவனுடைய நாமத்தை பற்றி கொண்டு நடப்பார்கள். நாங்களும் எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை பற்றி கொண்டு என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நடப்போம். கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், அந்நாளிலே நான் நொண்டியானவளை சேர்த்து தள்ளுண்டவளையும் தீங்கு அனுபவித்தவளையும் கூட்டிக் கொண்டு நொண்டியானவளை மீதியான ஜனமாகவும் தூரமாய் தள்ளுண்டு போனவளை பலத்த ஜாதியாகவும் வைப்பேன். அவர்கள் பேரில் கர்த்தர் சீயோன் பர்வதத்திலே இது முதல் என்றென்றைக்கும் ராஜாவாயிருப்பார். வாசிக்கும்படியாக கொடுக்கப்பட்ட முதலாவது திருமறை பகுதி வாசித்து முடிந்தது. கர்த்தாவே உமக்கு மகிமை உண்டாவதாக. வாசிக்கும்படியாக கொடுக்கப்பட்ட இரண்டாவது வேத பகுதி பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 4 முதல் 9 வசனங்கள் முடிய. பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் வசனம் 4 முதல். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்கிறேன். உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக. கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். கடைசியாக சகோதரரே, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவை எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளை சிந்தித்து கொண்டிருங்கள். நீங்கள் என்னிடத்தில் கற்றும் அடைந்தும் கேட்டும் கண்டும் இருக்கிறவைகள் எவைகளோ அவைகளையே செய்யுங்கள். அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு கூட இருப்பார். தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. வாசிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி லூக்கா எழுதின சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் வசனங்கள் 36 முதல் 49 வரை. லூக்கா எழுதின சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் வசனங்கள் 36 முதல் 49 வரை. இவைகளை குறித்து அவர்கள் பேசிக்கொண்டிருக்கையில் இயேசு தாமே அவர்கள் நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். அவர்கள் கலங்கி பயந்து ஒரு ஆவியை காண்கிறதாக நினைத்தார்கள். அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் ஏன் கலங்குகிறீர்கள்? உங்கள் இருதயங்களில் சந்தேகங்கள் எழும்புகிறது என்ன? நான் தான் என்று அறியும்படிக்கு என் கைகளையும் என் கால்களையும் பாருங்கள், என்னை தொட்டு பாருங்கள். நீங்கள் காண்கிறபடி எனக்கு மாமிசமும் எலும்புகளும் உண்டாயிருக்கிறது போல ஒரு ஆவிக்கு இராதே என்று சொல்லி தம்முடைய கைகளையும் கால்களையும் அவர்களுக்கு காண்பித்தார். ஆனாலும் சந்தோஷத்தினால் அவர்கள் இன்னும் விசுவாசியாமல் ஆச்சரியப்படுகையில், புசிக்கிறதற்கு ஏதாகிலும் இங்கே உண்டா என்று அவர்களிடத்தில் கேட்டார். அப்பொழுது பொரித்த மீன் கண்டத்தையும் தேன்கூட்டு துணிக்கையையும் அவருக்கு கொடுத்தார்கள். அவைகளை அவர் வாங்கி அவர்களுக்கு முன்பாக புசித்து அவர்களை நோக்கி, மோசேயின் நியாயப்பிரமாணத்திலும் தீர்க்கதரிசிகளின் ஆகமங்களிலும் சங்கீதங்களிலும் என்னை குறித்து எழுதியிருக்கிறவைகளெல்லாம் நிறைவேற வேண்டியதென்று நான் உங்களோடு இருந்தபோது உங்களுக்கு சொல்லி கொண்டு வந்த விசேஷங்கள் இவைகளே என்றார். அப்பொழுது வேத வாக்கியங்களை அறிந்து கொள்ளும்படி அவர்களுடைய மனதை அவர் திறந்து அவர்களை நோக்கி, எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து பாடுபடவும் 3ஆம் நாளில் மரித்தோரிலிருந்து எழுந்திருக்கவும் வேண்டியதாயிருக்கிறது. அன்றியும் மனந்திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கும் அவருடைய நாமத்தினாலே பிரசங்கிக்கப்படவும் வேண்டியது.
நீங்கள் இவைகளுக்கு சாட்சிகளாயிருக்கிறீர். என் பிதா வாக்குத்தத்தம் பண்ணினதை இதோ நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். நீங்கள் உன்னதத்திலிருந்து வரும் பெலனால் தரிப்பிக்கப்படும் வரைக்கும் எருசலேம் நகரத்தில் இருங்கள் என்றார் என்பதை. கிறிஸ்துவே உமக்கு மகிமை உண்டாவதாக. வாசிப்பதற்காக கொடுக்கப்பட்ட வேத பகுதியை வாசித்து முடிந்தாயிற்று. ஜெபம் செய்வோம். மாட்சிமை நிறைந்து எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த ஆராதனையின் இந்த நேரத்திலே நாங்கள் உம்மை நோக்கி பார்த்து மன்றாடவும், எங்களுடைய இருதயத்தின் வேண்டுதல்களை உம்முடைய பாதத்திலே நாங்கள் சமர்ப்பிக்கவும், ஆண்டவர் எங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்ற கிருபைகளுக்காக உம்மை துதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், மகிமைப்படுத்துகின்றோம். எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற குறை குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து ஆண்டவர் எங்களை கண்மணி போல பாதுகாக்க வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கின்றோம். உலகை நாங்கள் திரும்பி பார்க்கின்றதான வேளைகளிலே இந்த கொரோனா என்கின்ற வைரஸ் பரவி கொண்டிருக்கின்றன. இந்த வைரஸின் தாக்கங்கள் அடியோடு மாறு ஆண்டவர் பரலோகத்தில் இருந்து அருள் புரிய வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கின்றோம். ஒவ்வொரு மக்களையும் ஆண்டவர் கண்மணி போல பாதுகாக்க வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கின்றோம். உலகிலே இந்த வைரஸின் மூலமாக அநேக மனிதர்கள் மடிந்து போய் கொண்டிருக்கின்ற வேளைகளிலே அப்படிப்பட்ட தீரம் நிறைந்த சம்பவங்களை தேவாதி தேவன் தடுத்து நிறுத்தி ஒவ்வொரு மக்களும் சிறப்பான முறையிலே வாழவும், தெய்வ பயத்தோடு வாழ்ந்து முன்னேறி செல்லவும் அருள்நாதர் அருள் செய்ய வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கின்றோம். எங்களையே நாங்கள் தாழ்த்துகின்ற இந்த இந்திய நாட்டிற்காக ஜெபிக்கின்றோம். இந்த நாட்டில் வாழ்கின்ற ஒவ்வொரு மக்களையும் ஆண்டவர் பாதுகாக்க வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கின்றோம். இந்த இந்திய நாட்டிலும் இந்த கொரோனா வைரஸின் தாக்கம் அதிகரித்து கொண்டிருக்கின்றன. இந்த வைரஸினுடைய தாக்கங்களை ஆண்டவர் அடியோடு தடுத்து நிறுத்த வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கின்றோம். இதற்கு உதவுகின்ற மருத்துவர்கள், தாதிமார்களை ஆண்டவர் இந்நோய் அணுகாதபடி ஆண்டவர் முற்றிலுமாக பாதுகாக்க வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உதவுகின்ற சுகாதார பணியை சேர்ந்தவர்களையும் ஆண்டவர் பாதுகாக்க வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கின்றோம். இதற்கு சட்டங்களை ஒழுங்குபடுத்துகின்ற அதிகாரிகள், காவல்துறையில் உள்ள ஒவ்வொருவரையும் ஆண்டவர் இந்த வைரஸ் தாக்காதபடி ஆண்டவர் முழுமையாக பாதுகாத்து வழிநடத்த வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கின்றோம். நாங்கள் அனைவரும் இணைந்து ஜெபித்து இந்த நோய் நின்று ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் விடுவிக்க வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கின்றோம். இந்த மாநிலத்திற்காக ஜெபிக்கின்ற இந்த மாநிலத்திலும் இந்த நோய் பரவாதபடி ஆண்டவர் தடுத்து நிறுத்த வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் உண்மை அறிகின்றதான அறிவிலே நாளொரு மீனியும் பொழுதொரு நோமாக வளர்ந்தோங்கவும் ஆண்டவர் செய்ய வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கின்றோம். இந்த தொழுகையிலே கலந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பாதுகாக்க வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கின்ற காணொலி காட்சியின் மூலமாக இந்த ஆராதனையிலே பங்கு கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நிறைவான முறையிலே ஆசீர்வதித்து உம்முடைய வேத வசனங்களினால் நிறைத்து ஒவ்வொருவரையும் பாதுகாக்க வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் முழுமையாக உம்மை சேவித்து மகிமைப்படுத்துகின்ற இறைவனுடைய மக்களாக வாழவும் ஆண்டவர் எங்கள் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கின்றோம். எங்களையே தாழ்த்து ஆண்டவர் காட்டுகின்ற தூய்மை நிறைந்த பாதைகளிலே ஒவ்வொரு நாளும் வழிநடந்து தேவனுக்கு மகிமையாக எங்களுடைய வாழ்வுகளை அமைத்துக் கொள்ள அருள்நாதர் அருள் செய்ய வேண்டுமாறு நாங்கள் உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஒவ்வொரு குடும்பங்களுக்காக நாங்கள் உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆண்டவர் குடும்பங்களில் உள்ள பெற்றோர்களையும், பிள்ளைகளையும், வாலிபர்களையும், முதியோர்களையும் ஆண்டவர் பாதுகாக்க வேண்டுமாறு நாங்கள் வைரஸினுடைய தாக்கங்கள் ஒரு மக்களையும் அணுகாதபடி ஆண்டவர் உமது காருண்யம் என்னும் கேடகத்தினால் ஒவ்வொருவரையும் மூடி மறைக்க வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கின்றோம். எங்களையே நாங்கள் தாழ்த்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நாம் யாவரும் எழுந்து நின்று அருள்பணி பாடல் புஸ்தகத்தில் 182வது பாடலை பாடுவோம். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும். கைவிடா காத்திடும் பரமானின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமானின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம். ஜீவதேவன் பின் செல்லுவோம், ஜீவ ஒளிதனை கண்டடைவோம். மனதின் காரிருள் நீங்க
கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம். நீதிமானின் சிரசின் மேல் நித்திய ஆசீர்வதிறங்குமே. கிருபை நன்மைகள் தொடருமே. கேட்பது கிடைக்குமே. கிருபை நன்மைகள் தொடருமே. கேட்பது கிடைக்குமே. கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம். கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம். அன்புமிகும் அண்ணலிவர் அருமை இயேசுவை நெருங்குவோம். தம் அண்டை வந்தோரை தள்ளிடாரே. தாங்கி அரவணைப்பார். தம் அண்டை வந்தோரை தள்ளிடாரே. தாங்கி அரவணைப்பார். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம். கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம். உள்ளமதின் பாரங்களை ஊக்கமாய் கர்த்தரிடம் சொல்லுவோம். இக்கட்டு நேரத்தில் கூப்பிடுவோம். இயேசு வந்தாதரிப்பார். இக்கட்டு நேரத்தில் கூப்பிடுவோம். இயேசு வந்தாதரிப்பார். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம். கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம். இருந்தவாறே தலைகளை தாழ்த்தி மன்றாடுவோம். மாட்சிமை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான இந்நன்னாளிலும் காலத்தின் கட்டாயத்தினால் இல்லங்களிலே அமர்ந்து உம்மை நாங்கள் இணைந்து தொழுது கொள்ள நீர் எங்களுக்கு அருள் புரிந்தபடியால் உமக்கு நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கின்றோம். இப்போதும் தம்முடைய திருவடிகளிலே நாங்கள் அமர்ந்திருந்து தம் அருள் வார்த்தைகளை தியானிக்க முற்படுகின்ற போது சமாதான காரணராம் எங்கள் வல்லமை நிறைந்த கர்த்தாவே, உம்முடைய சமாதானத்தினால் அடியார்களை ஆண்டவர் இடைகட்டவோம். இந்நாளினுடைய அருள் வார்த்தைகள் எங்கள் வாழ்விற்கு அர்த்தமுடையதாக அமைய ஆண்டவர் அனுக்கிரகம் செய்தரலாம் வேண்டுமென்று இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் வேண்டுகிறோம். ஜெபம் கேளும் எங்கள் தூய பிதாவே, ஆமென். கிறிஸ்துவில் மிகவும் அன்பு மிக்கவர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்து கொள்ளுகின்றோம். நெருக்கடியான ஒரு காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். காலத்தின் கட்டாயத்தினால் இல்லத்திலே தரித்திருக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. இந்நாட்களிலே அரசனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நாம் தனித்திருந்து இந்த கடுமையான நோய் தொற்றிலிருந்து நம்மை காத்து கொண்டு ஆண்டவரிலே சுகத்தோடு பலத்தோடு வாழ கடவுள் நம் அனைவருக்கும் அருள் தருவாராக. திருச்சபை அளவிலும் அனைத்து நிகழ்வுகளுக்கும் நீங்கள் தருகின்ற நல் ஆதரவுகளுக்கு உங்களுக்கு நாங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றிகளை உரித்தாக்கி கொள்ளுகிறோம்.
தொடர்ந்து திருச்சபையோடு இணைந்து வாழ்ந்து நாம் ஆண்டவரை மைமைப்படுத்துவோம். நிச்சயமாய் கடவுள் நம் அனைவரையும் ஆசீர்வதித்து மிக விரைவிலே ஆண்டவருடைய ஆலயத்திலே நாம் இணைந்து கூடி வந்து ஆண்டவரை தொழுது கொள்வதற்குரிய பாக்கியங்களை ஆண்டவர் கட்டளையிடுவாராக. இந்நாட்களிலும் தேவைகளோடு இருக்கின்ற மக்களுடைய தேவைகளிலே நம்மை இணைத்து கொள்வோம். ஆண்டவர் மேலான ஆசிகளை தருவார். மிகச்சிறப்பாக இந்த வாரத்திலும் நம் திருச்சபையின் மக்களாக தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை நினைவு கூறுகின்ற அத்தனை பேருக்கும் திருச்சபையின் சார்பிலே அன்பார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். நீங்கள் அடியெடுத்து வைத்திருக்கின்ற புதிய ஆண்டு அநேக ஆசிகளையும் நன்மைகளையும் உங்கள் வாழ்விலே சேர்க்கக்கூடியதாக அமைய தூய ஆவியானவர் துணை செய்வாராக. மகிழ்ச்சியான இந்நாளிலே நாம் சிந்திப்பதற்காக நமக்காக குறிக்கப்பட்டிருக்கின்ற திருமறை பகுதி நாம் பாடமாக படிக்க கேட்ட லூக்கா என்பவர் எழுதிய நற்செய்தி நூல் 24வது அதிகாரம் 36வது வசனம். இவைகளை குறித்து அவர்கள் பேசிக் கொண்டிருக்கையில் இயேசு தாமே அவர்கள் நடுவிலே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தவராய் பல்வேறு நிலைகளில் தம் அடியார்களை சந்தித்தார். அவர்களை சந்தித்து அவர்களை விசுவாசத்திலே தேற்றினார் என்கின்ற செய்தியை திருமறை முழுக்க நாம் படிக்க முடிகிறது. இவ்வண்ணமாய் ஆண்டவர் அவர்களை சந்தித்து தாம் உயிர்த்தெழுந்திருக்கிறதை அவர்களிடத்திலே வெளிப்படுத்தி அவர்களுக்கு உயிர்த்தெழுதலினுடைய சான்றாய் தம்முடைய கரங்களை தொட்டு பார்க்க சொன்னார். காயங்களிலே உங்கள் விரல்களை போடுங்கள் என்று சொன்னார். இவைகளையெல்லாம் நாம் தொடர்ச்சியாக பார்க்க முடிகிறது. இந்த சூழ்நிலையில் கலங்கி தவித்து கொண்டிருந்த சீடர்கள் நடுவிலே ஆண்டவர் பிரசன்னராய் தோன்றி உங்களுக்கு சமாதானம் என்று அவர்களை தேற்றுகிறார். இந்நாளிலே நம்முடைய சிந்தனை பொருள் யாது எனில் அருள்பணி கிறிஸ்துவின் அமைதியை பகிர்தல், மிஷன் ஷேரிங் கிரைஸ்ட் பீஸ் என்பதுதான். கிறிஸ்துவனுடைய சமாதானத்தை அல்லது அமைதியை பகிர்ந்து கொள்வதுதான் அருள் பணி என்று நாம் சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இன்று மானுடம் அமைதி இழந்து தவித்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. எங்கு பார்த்தாலும் வன்முறைகள், எங்கு பார்த்தாலும் நெருக்கங்கள், என்ன நடக்குமோ என்கின்ற அச்சம், பல்வேறு சூழ்நிலைகளிலே வாழ்க்கையில் எதிரடையான அனுபவங்கள் நடைபெற்று விட்டனவே என்று அங்கலாய்க்கின்ற மக்கள், இவர்கள் அமைதி இழந்து இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தவராய் உங்களுக்கு சமாதானம், உங்களுக்கு அமைதி உண்டாவதாக என்று கூறி அவர்களை தேற்றுகிறார் என்பதை திருமறையிலே நாம் தெளிவாக பார்க்க முடிகிறது. அதைத்தான் இந்த நாளிலே நமக்கு சிந்தனை பொருளாகவும் தரப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே அமைதியை விளம்புகிறவராய், அமைதியை வெளிப்படுத்துகிறவராய் அவர் கடந்து வந்தார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே தான் இயேசு கிறிஸ்து பிறந்த போதே உரைக்கப்பட்ட வாழ்த்து ஒலி என்னவென்றால், உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி, பூமியில் சமாதானம், மானிடரிடையே அவருக்கு பரிவு என்று வாழ்த்துக்களை தூதர்கள் பாடினார்கள். அதில் சொல்லப்பட்டிருக்கின்ற மிக முக்கியமான உண்மை, உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி, மண்ணில் சமாதானம். இயேசுவினுடைய பிறப்பு இந்த மண்ணிலே சமாதானத்தை கொண்டு வந்தது. இயேசுவினுடைய பிறப்பு சமாதானமாய் இந்த மண்ணிலே அவர் கடந்து வந்தார் என்பதைத்தான் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே யார் யார் இயேசுவை வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுகின்றார்களோ அவர்கள் அத்தனை பேரும் சமாதானத்தை தங்கள் வாழ்க்கையிலே சுதந்திரித்துக் கொள்ள முடியும் என்பதுதான் திருமறையினுடைய உன்னத போதனையாக இருக்கிறது. அன்பானவர்களே, அந்த சமாதானத்தின் நற்செய்தியை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வதுதான் உண்மையான அருள் பணி, உண்மையான திருப்பணி என்று இந்த நாளிலே நாம் சிந்திப்பதற்காக அழைக்கப்பட்டு இருக்கின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய சமாதானத்தை பகிர்ந்து வாழ்வதற்கு நாம் அழைக்கப்படுகின்றோம். எங்கெல்லாம் சமாதானம் இல்லையோ அங்கெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய சமாதானத்தை நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். தூய பிரான்சிஸ் ஆஃப் அசிசி என்கின்ற ஆண்டவருடைய அடியார் ஆண்டவரிடத்திலே மன்றாடுகின்ற போது சொல்லுகின்றார், ஆண்டவரே, அமைதியின் கருவியாய் என்னை நீர் உருவாக்கும், அமைதியின் கருவியாய் என்னை நீர் உருவாக்கும் என்று ஆண்டவரிடத்திலே மன்றாடுகிறார். எங்கெல்லாம் அமைதி குலைச்சல் இருக்கிறதுவோ அங்கெல்லாம் நான் அமைதியை வெளிப்படுத்தவும், எங்கெல்லாம் உறவு பிளவுகள் இருக்கின்றனவோ அங்கெல்லாம் நான் இணைத்திடும் பாலமாக செயல்படவும் என்னை நீர் அமைதியின்
கருவியாய் உருவாக்கும் என்று கடவுளிடத்திலே மன்றாடுகிறார். இந்த வேளையிலும் நாமும் ஆண்டவர் தருகின்ற அமைதியை நம் வாழ்க்கையிலே சொந்தமாக்கி இந்த அமைதியை பகிர்ந்து வாழ நாம் அத்தனை பேரும் அழைக்கப்படுகின்றோம். இந்த அமைதியை நம் வாழ்விலே நாம் பெற்றுக்கொள்வது மிக மிக அவசியம். சங்கை வேதநாயகம் சாஸ்திரியார் அவர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பின் நற்செய்தியை பாடலாக அவர் தருகின்ற போது, சமாதானம் ஓதும் இயேசு கிறிஸ்து இவர்தாம், சமாதானம் ஓதும் இயேசு கிறிஸ்து இவர்தாம் என்று அழகாக தம்முடைய பாடல் வரிகளை அமைத்திருக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் சமாதானத்தை ஓதுகின்றவர் அல்லது தருகின்றவர் அல்லது பரப்புகின்றவர் என்பதை அவர் தெளிவாக அந்த தம்முடைய பாடல் வரிகளிலே வெளிப்படுத்துகிறதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த சமாதானத்தை நமது வாழ்க்கையிலே நாம் பெற்றுக்கொண்டு இந்த சமாதானத்தை மற்றவர்களோடு பகிர்ந்து வாழ்வதுவே உண்மையான அருள்பணி என்று நாம் இந்த நாளிலே சிந்திப்பதற்கு அழைக்கப்படுகிறோம். அதற்கு பல்வேறு நிலைகளிலே ஆண்டவர் நம்மை பயன்படுத்துகிறார். நம்முடைய தகுதியின் அடிப்படையில் அல்ல, அவருடைய திருவுள சித்தத்தின் அடிப்படையிலே நாம் தகுதி இழந்தவர்களாக இருந்தாலும் ஆண்டவரால் மீட்கப்பட்டவர்களாய் மற்றவர்களுக்கு இந்த சமாதானத்தின் நற்செய்தியை பகிர்ந்து கொடுக்க வேண்டியது மிக அவசியம் என்பதை முதற்கண் நாம் உணர்ந்து கொள்வதற்கு அழைக்கப்படுகின்றோம். தொடர்ச்சியாக இந்த நாளிலே நமக்கு பாடமாக தரப்பட்டு இருக்கின்ற 3 திருமறை பகுதிகளின் அடிப்படையில் 3 உண்மைகளை உங்களோடு கூட நான் வேளையிலே பகிர்ந்து கொள்வதற்கு விழைகிறேன். முதலாவதாக நமக்கு பாடமாக படிக்க கேட்ட மீகா இறைவாக்கினருடைய நூல் 4வது அதிகாரம் முதல் 7 வசனங்களையும் நாம் படித்து பார்க்கின்ற போது ஒரு உண்மையை நாம் அங்கே தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். எனக்கு அன்பானவர்களே, அதிலே மிக அழகாய் மீகா இறைவாக்கினர் மக்களுடைய வாழ்க்கையிலே பல்வேறுபட்ட மீறுதல்கள், பல்வேறுபட்ட தவறுகள் இருந்த சூழ்நிலையில் அமைதி இழந்து வாழ்ந்து கொண்டிருந்த அவர்களுடைய வாழ்க்கையிலே சமாதானத்தை அவர் வெளிப்படுத்துகிறதை எவ்வண்ணமாக என்று நாம் அங்கே புரிந்து கொள்ளுகின்ற போது மீகா 4வது அதிகாரம் 3வது வசனத்தை நாம் படித்து பார்த்தால், அவர் திரளான ஜனங்களுக்குள் நியாயம் தீர்த்து தூரத்துள்ள பலத்த ஜாதிகளை கடிந்து கொள்வார். அப்பொழுது அவர்கள் தங்கள் பட்டயங்களை மண்வெட்டிகளாகவும் தங்கள் ஈட்டிகளை அரிவாள்களாகவும் அடிப்பார்கள். அதை மிக அழகாக நாம் பார்க்க முடிகிறது. பட்டயங்களை மண்வெட்டிகளாகவும் தங்கள் ஈட்டிகளை அரிவாள்களாகவும் அடிப்பார்கள். இப்படி என்றால் அதிலே சொல்லப்பட்டிருக்கின்ற உண்மை நமக்கு புலப்படுகிறது. பட்டயம் என்றால் ஒரு அழிவிற்குரிய கருவி, மற்றவர்களை தாக்கக்கூடிய அல்லது கொலை செய்யக்கூடிய கருவி. அந்த பட்டயம் எதாக மாற்றப்படுகிறது என்றால் மண்வெட்டிகளாக நிலத்தை பயன்படுத்துகின்ற விவசாய கருவியாக அது பயன்படுத்தப்படுகிறது. அதை போன்று ஈட்டி மற்றவர்களை கொலை செய்யக்கூடிய ஆயுதமாகிய ஈட்டி இங்கே அரிவாள்களாக, அரிவாள் என்பது நாம் அறுவடை செய்யக்கூடிய ஒரு நல்ல கருவியாக, அழிவிற்குரிய கருவிகள், அழிவிற்குரிய கருவிகள் அமைதிக்குரிய கருவிகளாக மாற்றப்படுகின்றன. முதல் உண்மையாக இதைத்தான் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விழைந்தேன். அழிவுக்குரிய கருவிகள், அழிவிற்குரிய கருவிகள் அமைதிக்குரிய கருவிகளாக மாற்றப்படுகின்றன. கடவுள் தருகின்ற சமாதானத்தை நாம் சொந்தமாக்கி கொள்ளுகின்ற போது அழிவிற்குரியவர்களாக அல்ல, அல்லது அழிவிற்குரிய கருவிகளை பயன்படுத்துகிறவர்களாக அல்ல, அதை அமைதிக்குரிய கருவிகளாக, சக்திகளுக்குரிய கருவிகளாக நாம் பயன்படுத்துகின்ற அந்த அனுபவத்தை மீகா இறைவாக்கினரினூடாய் நாம் கற்றுக்கொள்ள முடிகிறது. எனக்கு அன்பானவர்களே, அழிவிற்குரிய ஆயுதங்கள் ஆக்கப்பூர்வமான ஆயுதங்களாக மாற்றப்படுகின்றன என்றால், அழிவிற்குரிய எண்ணங்கள் ஆக்கப்பூர்வமான எண்ணங்களாகவும் அமைதிக்குரிய எண்ணங்களாகவும் மாற்றப்படுகின்றன என்பதை தெளிவாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இஸ்ரவேல் மக்கள் மிக தீமையான செயல்களில் ஈடுபட்டு கடவுளுக்கு விரோதமாக அவர்கள் செயலாற்றி கொண்டிருக்கின்ற போது பல்வேறு நெருக்கடிகள் அவர்களுடைய வாழ்க்கையிலே வருகின்றன. இதைத்தான் மீகாவினுடைய புத்தகம் தொடக்கத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள முடிகிறது. அப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையிலே அவர்கள் இருக்கின்ற போது இப்பேற்பட்ட ஒரு மாற்றத்தை அங்கே மீகா இறைவாக்கினரினூடாய் கடவுள் கட்டளையிடுகின்றார். அழிவிற்குரியவர்களாக அல்ல, அழிவிற்குரிய கருவிகளை பயன்படுத்துகிறவர்கள் அதை ஆக்கப்பூர்வமான கருவிகளாக மாற்றப்படுகின்ற ஒரு அனுபவத்தை அவர் அங்கே சுட்டி காட்டுகிறார். அது மாத்திரமல்ல, தொடர்ச்சியாய் அந்த பகுதியை நாம் படித்து பார்க்கிற போது அவனவன் தன் திராட்சை தோட்டத்தினுடைய நிழலிலே பயப்படுத்துவார் இல்லாமல் படுத்துக் கொள்வான். அப்படி என்றால்
அவர்களுடைய வாழ்விற்கே ஒரு ஆசீர்வாதமான அனுபவத்தை கடவுள் அங்கே வாக்கு பண்ணுகிறார். அவனவன் தன் திராட்சை தோட்டத்தின் நிழலிலே. அப்படி என்றால் எதிராளிகளுடைய அச்சுறுத்தல் வருகின்ற போது தங்கள் பயிரிட்ட பயிரினுடைய பலனை கூட அவர்கள் அனுபவிக்க முடியாது. எதிராளியானவர்கள் வந்து அதை அப்படியே கவர்ந்து சென்று விடுவார்கள். இதை நாம் தெளிவாக பார்க்க வேண்டுமென்றால் கிதியோனுடைய வாழ்விலே நாம் காண முடியும். அங்கே மீதியானியர்கள் இஸ்ரவேலர் மீது ஆட்சி செலுத்தி கொண்டிருந்த அல்லது ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருந்த சூழ்நிலையில் இந்த மீதியானருக்கு பயந்து கிதியோன் கோதுமையை போரடித்து கொண்டிருக்கின்றார். எப்பொழுது அங்கே எதிராளிகள் வருவார்கள் என்று தெரியாது. ஆகவே மீதியானியருக்கு பயந்து போரடித்து கொண்டிருக்கின்ற போதுதான் அங்கே தூதன் கிதியோனை சந்திக்கிறார். எனக்கன்பானவர்களே, அப்படி விளைச்சலினுடைய பலனை அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியாத பயங்கரமான நெருக்கடியான சூழ்நிலை, அமைதி இழந்த வாழ்வாக இருந்தது. அதைத்தான் இங்கே மீகா சொல்லுகிறார். இனிமேல் அப்படிப்பட்ட நிலை இல்லை. எல்லோரும் அவரவர் திராட்சை தோட்டத்தினுடைய நிழலிலே மகிழ்ச்சியோடு அமைதியாய் படுத்திருக்கக்கூடிய ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லுகிறார். இன்றைய சூழலுக்கு கடந்து வருவோம். இந்த உலகத்திலே அழிவிற்குரிய மக்களாய் இயற்கையை பாழ்படுத்தி பல்வேறு நிலைகளிலே உறவு பிளவுகளை ஏற்படுத்தி குடும்பங்களில் பல்வேறுபட்ட வன்முறைகள், இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனால் இதோ ஒரு 40-50 நாட்களாக நாம் இல்லத்திலே முடங்கி இருக்கின்றோம். இந்த நெருக்கடியான சூழ்நிலையிலே அதிகமான இயற்கையை பாழ்படுத்தி கொண்டிருந்த மனிதர்கள் எல்லாம் முடங்கி இருக்கிறார்கள். கடவுள் தந்த இயற்கையை மகிழ்ச்சியோடு அனுபவிக்க வேண்டிய மனிதன் சுயநலத்தோடு அனுபவித்துக் கொண்டிருந்தான். அதிகமான தொழிற்சாலைகளினுடைய புகைகள், இன்னும் வாகனத்தினுடைய நெருக்கடிகள், இப்படியாக பல்வேறு நிலைகளிலே சுற்றுச்சூழல் பாதிப்புகள் ஏற்பட்டு கொண்டிருந்தன. அதில் மிக சிறப்பு என்னவென்றால், இன்றைக்கு விஞ்ஞானிகள் சொல்லுகிறார்கள், நம்மை சுற்றி இருந்த ஓசோன் மண்டலத்தில் இருந்த அதிகமான ஓட்டைகள் எல்லாம் சீர் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன. காரணம் என்னவென்றால், சுமார் 50 நாட்களாக தொழிற்சாலைகள் இயங்கவில்லை. அதிலிருந்து ஏற்பட்ட மாசு ஒருபோதும் வெளிவரவில்லை. இதன் காரணமாக ஓசோன் மண்டலத்தில் ஏற்பட்ட ஓட்டைகள் எல்லாம் சரி செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன என்று சொல்லுகிறார்கள். ஒரு வேடிக்கையாக இருக்கிறது. இருப்பினும் இந்த காலத்திலே இப்படிப்பட்ட நெருக்கடிகள் ஏற்பட்டிருக்கிறது, சீர் செய்யப்பட்டிருக்கிறது. இயற்கை ஒரு ரீஸ்டார்ட் ஆனது போன்ற ஒரு சூழ்நிலை இப்பொழுது உருவாகி கொண்டிருக்கிறது. அழிவிற்குரிய நிலை அல்ல, அமைதிக்குரிய நிலையே ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார், வாக்கு பண்ணி இருக்கிறார். அழிவிற்குரிய கருவிகள் ஆக்கப்பூர்வமான கருவிகளாக, அமைதிக்குரிய கருவிகளாக மாற்றப்படுகின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. நம் வாழ்விலே அழிவிற்குரிய சக்திகள் அல்லது அழிவிற்குரிய எண்ணங்கள் இருக்குமே ஆயின் அதை அமைதியினால் நிரப்புவதற்கு, அமைதிக்குரிய நிலையிலே மாற்றப்படுவதற்கு ஆண்டவர் நம்மை அழைக்கிறார் என்பதுதான் இந்த நாளினுடைய பழைய ஏற்பாடு பாடகத்திலிருந்து நாம் தெளிவாக கற்றுக்கொள்ள முடிகிறது. எனக்கன்பானவர்களே, ஆண்டவர் அமைதியையே இந்த உலகத்திலே நமக்கு தருவதற்காக கடந்து வந்தார். அந்த அமைதியை நமது வாழ்க்கையிலே நாம் சொந்தமாக்கி கொள்ள நாம் அழைக்கப்படுகிறோம். இரண்டாவதாக, இன்றைக்கு பாடமாக படிக்க கேட்ட பிலிப்பியர் திருமுகத்தை நாம் திருப்பிக் கொள்வோம் என்றால், பிலிப்பியர் திருமுகம் 4வது அதிகாரம் 6வது வசனத்திலே பவுலார் ஒரு உண்மையை சொல்லுகிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஒன்றுக்கும் கவலைப்படாமல், கவலைப்படுகின்ற நிலையிலிருந்து அல்லது கவலை மனநிலையிலிருந்து அமைதி மனநிலைக்கு நேராய் கடந்து வருதல், அமைதி மனநிலைக்கு நேராய் கடந்து வருதல். கவலை வாழ்க்கையில் மானுட வாழ்வை வந்து நெருக்கி கொண்டிருக்கின்ற ஒரு அனுபவம். நம்ம எல்லோரும் நன்கு அறிவோம். நாம் எதிர்பார்த்திருக்கின்ற காரியம் நமக்கு கை கூடாமல் இருந்தால், ஒருவேளை தோற்று போனோம் என்று நாம் எண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது என்றால், கவலை நம்முடைய வாழ்க்கையிலே மேலிடும். கவலை நம்முடைய வாழ்வை வந்து சூழ்ந்து கொள்ளும். இதை நாம் நன்கு அறிவோம். இந்த காரியம் நடைபெற வேண்டும் என்று எதிர்பார்த்திருந்தோம், அது நடைபெறாமல் போகின்ற போது கவலையினால் நம்முடைய உள்ளம் நிரம்புவது உண்டு. இந்த கவலை நம்மை மேற்கொள்ள விடாமல், இந்த கவலையிலிருந்து நாம் விடுபட்டு
அமைதியான வாழ்வினை சொந்தமாக்கி கொள்ள ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய அமைதியை நமது வாழ்க்கையிலே நாம் சொந்தமாக்கி கொள்ள வேண்டியது அவசியம். இங்கே இந்த பகுதியை நாம் படித்து பார்க்கிற போது பவுலார் சொல்லுகிறார் பிலிப்பியர் திருச்சபைக்கு, நீங்கள் ஒன்றை குறித்தும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்த விண்ணப்பத்தோடு கடவுளை நீங்கள் நோக்கி பார்க்க வேண்டும் என்று அவர் அறிவுறுத்துகிறதை நாம் பார்க்க முடிகிறது. எனக்கு அன்பானவர்களே, இந்த கவலை நிலையிலிருந்து அமைதியை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் கவலைகள் பல்வேறு நிலைகளிலே மேற்கொள்ளுகின்றன. இதை நன்கு உணர்ந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மத்தேயு நற்செய்தி நூல் 6வது அதிகாரம் 27வது வசனத்திலே தெளிவாய் சொல்லுகிறார், கவலைப்படுகிறதுனால் எவன் தன்னுடைய சரீர வளர்விலே ஒரு முழத்தை கூட்ட முடியும் என்று கேட்கிறார். கவலைப்பட்டு கொண்டிருந்தால் எதை நீங்கள் சாதித்து விட முடியும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிக தெளிவாக நம்மிடத்திலே வினவுகிறார். ஆகவே கவலைப்பட்டு நாம் சோர்ந்து போக வேண்டாம். காரியத்தில் கரிசனையோடு இருந்து ஆண்டவரை பற்றி கொண்டு அமைதியான மனநிலையை சொந்தமாக்கி கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். 1 பேதுரு அடிகளார் 1 பேதுரு 5வது அதிகாரம் 7வது வசனத்திலே, உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள். கவலைகளை நாம் சுமந்து கொண்டிருக்கின்ற போது அந்த கவலை நம்முடைய உள்ளத்தை நிரப்பி கொண்டிருக்கும். ஆகவே நம்முடைய வாழ்விலே நாம் வளர்ச்சிக்கு நேராய் முன்னேறுகிறதற்கு ஒரு முட்டுக்கட்டையாய் அது அமைந்துவிடும். ஆகவே தான் அந்த கவலைகளை எல்லாம் ஆண்டவர் மீது வைத்து விடுவதற்கு அவர் ஆலோசனை சொல்லுகிறார். ஆண்டவர் மீது அந்த கவலையை வைத்து விட்டோம் என்றால் அதற்கு பிற்பாடு நாம் துக்கமுகமாய் இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஆண்டவர் தமது அமைதியினால் நம்மை நிரப்புகிறார். 1 சாமுவேல் 1வது அதிகாரத்திலே கவலை நிறைந்த உள்ளத்தோடு ஒரு அம்மா ஆண்டவருடைய ஆலயத்திலே வருகிறார். அன்னாள் என்று அவருடைய பெயர் அங்கே குறிப்பிடப்பட்டு இருக்கிறார். அவர் அந்த கவலையை, அவர் அந்த வேதனையை, இருதயத்தினுடைய பாரத்தை ஆண்டவர் சமூகத்திலே ஊற்றி விடுகிறார். அதற்கு பிற்பாடு அவர் துக்கமுகமாய் இருக்கவில்லை என்று திருமறை நமக்கு தெளிவாக சொல்லுகிறார். ஆக கவலையை விட்டுவிட்டு ஆண்டவர் தருகின்ற அமைதியை நம் வாழ்க்கையிலே நாம் சொந்தமாக்கி கொண்டவர்களாக முன்னேறி செல்ல ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். நீதிமொழிகளின் புத்தகம் 12வது அதிகாரம் 25வது வசனத்திலே, கவலை மனிதனுடைய இருதயத்தை ஒடுக்கும் என்று நீதிமொழிகளின் ஆக்கியோன் சொல்லுகிறார். கவலை நமது உள்ளத்தை மேற்கொள்ளுமே ஆயின் அது உள்ளத்தை ஒடுக்கிவிடும். வேறு சிந்தனைகள் நம்முடைய உள்ளத்திலே வருவது இல்லை. நிச்சயமாக ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளுக்கு அது ஒரு எதிரடையான அனுபவமாக அமைந்துவிடும். ஆகவே கவலை நிலையிலிருந்து அமைதியான நிலையை நாம் பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். நிறைவாக இந்த நாளினுடைய திருமறை பாடமாக நாம் படிக்க கேட்ட தூய லூக்கா என்பவர் எழுதிய நற்செய்தி நூல் 24வது அதிகாரம் 36 முதல் நாம் படித்து பார்க்கின்ற போது இயேசு தம் அடியார்களை சந்திக்கின்ற அந்த நிகழ்ச்சியை நாம் தெளிவாக பார்க்க முடிகிறது. அதிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீடர்கள் மத்தியிலே கடந்து வந்து உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லுகிறார். ஆனால் அவர்கள் அந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் அவர்களுடைய உள்ளத்திலே கலக்கம், வேதனை இருக்கிறார். அதைத்தான் ஆண்டவர் கேட்கிறார். 38வது வசனத்திலே அவர்களை நோக்கி, நீங்கள் ஏன் கலங்குகிறீர்கள், ஏன் நீங்கள் கலங்குகிறீர்கள் என்று ஒரு கேள்வியை கேட்கிறார். கலக்க நிலையிலிருந்து அமைதி நிலையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். கலக்க நிலையிலிருந்து அமைதியை பெற்றுக்கொள்ள வேண்டும். கலக்கம் நம்முடைய வாழ்க்கையிலே எப்படி அடுத்த நாள் இருக்கும் தெரியாது. அது ஒரு கலக்கத்தை தருகிறார். அதை ஒரு பயம் என்று கூட நாம் சொல்ல முடியும். இந்த கலக்கம் வாழ்க்கையிலே வேதனையான ஒரு அனுபவம். இதைத்தான் ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார். யோவான் நற்செய்தி நூல் 14வது அதிகாரம் 1வது வசனத்திலே, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, let not your hearts be troubled என்று சொல்லுகிறார். இந்த ட்ரபிள் அல்லது கலக்கம் என்று குறிக்கப்பட்டிருக்கின்ற ஆண்டவருடைய வார்த்தை நம் வாழ்க்கையிலே மகிழ்ச்சிக்கு நேராய் நாம் முன்னேறி செல்வதற்குரிய ஒரு முட்டுக்கட்டை என்றே நாம் சொல்ல வேண்டும். இந்த கலக்கத்திலிருந்து அமைதியான நிலைக்கு ஆண்டவன் நம்மை அழைத்து செல்கிறார். இந்த நாட்களை நாம் எண்ணி பார்க்கிற போது அடுத்த நாள் என்ன நடக்கும் நமக்கு தெரியாது. கலங்கி இருக்கிறோம், என்ன நடக்கும், இது அப்படி நடந்து விடுமோ, இவ்வண்ணமாக அமைந்து விடுமோ என்கின்ற கலக்கம் நம்முடைய வாழ்விலே மேலோங்கி கொண்டிருக்கிறார்.
எனக்கன்பானவர்களே, இந்த கலக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். ஒருவேளை நம்முடைய பணியிடத்தை எண்ணி பார்ப்போம், நாம் பணி செய்கின்ற இடத்தை எண்ணி பார்ப்போம். ஐயோ, இந்த நெருக்கடியான சூழ்நிலையில் நான் உழைத்து கொண்டிருக்கிறேன், இந்த கொடிய தொற்று நோயினுடைய தாக்கம் என்னை தாக்கிவிடுமோ என்கின்ற அச்சம் நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. இந்த நெருக்கடியான சூழ்நிலையிலே என்னுடைய தொழில் பாதிக்கப்பட்டு விடுமோ, அடுத்த நாளுக்கு நான் என்ன செய்வேன் என்கின்ற வேதனையும் கலக்கமும் நம்முடைய வாழ்க்கையில் மேலோங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் ஆண்டவர் நம்மை அந்த கலக்கத்திலிருந்து அமைதிக்குள்ளாக வழி நடத்துவதற்கு வல்லவராக இருக்கிறார். இந்த பகுதியை நீங்கள் படித்து பார்த்தால் ஆண்டவர் அவர்களிடத்திலே, நீங்கள் ஏன் கலங்குகிறீர்கள், நான் தான் உயிர் பெற்று எழுந்திருக்கிறேன், என்னை நீங்கள் தொட்டு பாருங்கள், என்னுடைய காயங்களை பாருங்கள் என்றெல்லாம் சொல்லி அவர்களை திடப்படுத்துகிறார். அவர்கள் அமைதியை சொந்தமாக்கிக் கொள்வதற்கு அவர்களை அன்போடு அழைக்கிறார். இந்த பகுதி மிக வேடிக்கையாக இருக்கும். நீங்கள் அந்த பகுதியை படித்து பார்த்தால் அவர்கள் இன்னும் விசுவாசிக்கவில்லை அல்லது நம்பவில்லை. அவரை ஒரு பேயை பார்ப்பது போல பார்க்கிறார்கள், ஒரு ஆவியை காண்கிறதாக அவரை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். உண்மையில் இயேசு உயிர் பெற்று எழுந்தாரா, உயிர்த்த ஆண்டவர் இங்கே வந்திருக்கிறாரா, இல்லை அவருடைய ஆவியை நாம் காண்கிறோமா என்கின்ற அச்சம் அவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கிறார். இந்த நெருக்கடியான சூழ்நிலையில் தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் சாப்பிடுவதற்கு ஏதாவது தாருங்கள். அவர்கள் சாப்பிடுவதற்கு வைத்த பொருட்கள் என்னவென்றால் மீன் கண்டம், பொரித்த மீன் கண்டம், அதை போன்று தேன் அடை என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறார். இதை அவர் வாங்கி அதை அவர்கள் மத்தியிலே புசித்தார். ஒருவேளை நம்ம மக்களுக்கும் ஒரு எண்ணம் உண்டு, பேய் வந்துவிட்டால் அந்த பேய் அந்த மீனை ஒன்றும் தொடாது என்றெல்லாம் எண்ணுவது உண்டு. அதை போன்று அந்த தேன் அடை என்று சொல்வது அந்த தேனியினுடைய உமிழ்நீர் என்பதை நாம் அறிவோம். அந்த தேனி வாந்தி பண்ணி வைப்பது தான் தேன். இதையும் பேய்கள் தொடுவதில்லை என்கின்ற ஒரு எண்ணம் உண்டு. ஆகவே இந்த இரண்டும் அங்கே வைக்கப்படுகிறது. ஆண்டவர் அதை எடுத்து அவர்களுக்கு முன்பதாக பூசிக்கிறார். அப்படியாவது நீங்கள் நம்புங்கள், அப்படியாவது உங்கள் கலக்கத்திலிருந்து நீங்கள் அமைதியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்பதற்காகத்தான் ஆண்டவர் அவர்கள் முன்பதாக இவைகளை வெளிப்படுத்துகிறார். அவர்கள் அதை வெளிப்படுத்தி அதற்கு பிற்பாடு அவர்கள் அமைதியை வாழ்க்கையிலே சொந்தமாக்கி கொள்ளுகிறார்கள். எனக்கு அன்பானவர்களே, உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இப்பேற்பட்ட நிலையிலே நம்மை தேற்றுகிறவராக இருக்கிறார், அமைதியை தருகிறவராக இருக்கிறார். ஆக நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தருகின்ற இந்த அமைதி நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சொந்தமாக்கி கொள்வதற்கு அழைக்கப்படுகிறோம். உலக பிரகாரமான பல்வேறுபட்ட நெருக்கங்கள் நம்மை வந்து சூழ்ந்து கொள்ளுகின்ற போது கலக்கம் நம்முடைய வாழ்விலே அதிகமாக வருவது உண்டு. ஒருவேளை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சந்தித்த மகிழ்ச்சியான குடும்பமாகிய லாசரு குடும்பத்தை நீங்கள் பார்த்தாலும் மார்த்தாளை குறித்து ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறாய், அநேக காரியங்களை குறித்து கலக்கம் அடைந்து கொண்டிருக்கிறாய். ஏன்? வீட்டை குறித்து பல்வேறு அனுபவங்களின் ஊடாய் அவர்கள் கலங்கி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் வாழ்க்கையினுடைய யதார்த்தம். நம்முடைய சூழ்நிலையிலும் பல்வேறு காரியங்களை குறித்து நாம் கலங்கி கொண்டே இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் தருகின்ற அமைதி அந்த கலக்கத்திலிருந்து மகிழ்ச்சியான நிலைக்கு நேராய் நம்மை வழி நடத்துகிறது, அமைதியான அனுபவத்திற்கு நேராய் நம்மை வழி நடத்துகிறது என்பதை நாம் மறந்து போக வேண்டாம். எனவே உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தருகின்ற மெய்யான அமைதி அழிவிற்குரிய கருவிகள் ஆக்கப்பூர்வமான அல்லது அமைதிக்குரிய கருவிகளாக பயன்படுத்துகிறது போன்று நம் வாழ்வினுடைய அழிவிற்குரிய சிந்தனைகள் அமைதிக்குரிய சிந்தனைகளாக மாற்றப்படுகிறது போன்று நமது ஆண்டவர் தருகின்ற சமாதானம் அல்லது அமைதி என்பது கவலையிலிருந்து அமைதிக்குள்ளாக வழிநடத்தக்கூடியதாகவும், நமது ஆண்டவர் தருகின்ற அமைதி என்பது கலக்கத்திலிருந்து அமைதிக்குள்ளாக வழி நடத்தக்கூடியதாகவும் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம். உயிர்த்த ஆண்டவர் தருகின்ற சமாதானத்தை நமது வாழ்க்கையிலே நாம் பெற்றுக்கொண்டு அதை மற்றவர்களிடத்திலே வெளிப்படுத்தி வாழ நாம் அழைக்கப்படுகிறோம். அதுவே அருள்பணி. அந்த அருள்பணியிலே நம் ஆண்டவர் நம் அனைவருக்கும் அருள் புரிவாராக. ஆமென். நாம் இணைந்து அப்போஸ்தல விசுவாச பிரமாணத்தை அறிக்கையிடுவோம். வானத்தையும் பூமியையும் படைத்து சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவனை விசுவாசிக்கிறேன். அவருடைய ஒரே குமாரனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன். அவர் பரிசுத்த ஆவியினாலே கன்மறை அடுத்து உட்பவித்து பிறந்தார். பொந்து பிலாத்துவின் காலத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையுண்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு பாதாளத்தில் இறங்கினார். 3ஆம் நாள் மரித்தோடத்திலிருந்து எழுந்தள்ளினார். பரமண்டலத்திற்கு ஏறி சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவனுடைய வலது பாசத்திலே வீற்றிருக்கிறார். அவ்விடத்திலிருந்து உயிருள்ளவரை மரித்தோரையும் நியாயந்தீர்க்க வருவார். பரிசுத்த ஆவியை விசுவாசிக்கிறேன். பொதுவாக இருக்கிற பரிசுத்த சபையும் பரிசுத்த
பரிசுத்தவான்களுடைய ஐக்கியமும் பாவ மன்னிப்பும் மரித்தோர் உயிர்த்தெழுதலும் நித்திய ஜீவன் உண்டு என்று விசுவாசிக்கிறேன். ஆமேன். நாம் கீர்த்தனையில் 407வது பாடலை பாடுவோம். ஜீவ வசனம் கூறுவோம் சகோதரரே சேர்ந்து எக்காலம் உதுவோம் என்ற 407வது கீர்த்தனை பாடலை நாம் இணைந்து பாடுவோம். ஜீவ வசனம் கூறுவோம் சகோதரரை சேர்ந்து எக்காலம் ஓதுவோம். ஜீவ வசனம் கூறுவோம் சகோதரரை சேர்ந்து எக்காலம் ஓதுவோம். பாவிகள் மேலுருகி பாடுபட்டு மரித்த பாவிகள் மேலுருகி பாடுபட்டு மரித்த ஜீவாதிபதி இயேசு சிந்தை மகிழ்ந்திடவே ஜீவ வசனம் கூறுவோம் சகோதரரை சேர்ந்து எக்காலம் ஓதுவோம். பாதக பேயின் வலையில் ஐயோ திரள் பேர்பட்டு மடியும் வேளையில் பேதமாயோடு பிடிவாக அருள் மிகுந்த பேதமாயோடு பிடிவாக அருள் மிகுந்த வேதமை தானடைய போவோ கடிபரவே ஜீவ வசனம் கூறுவோம் சகோதரரை சேர்ந்து எக்காலம் ஓதுவோம். பூலோகம் எங்கும் நம்மையே கிறிஸ்துநாதர் போக சொல்லி மிதித்தாரே. காலா காலங்களிலும் கூடி இருப்போம் என்ற காலா காலங்களிலும் கூடி இருப்போம் என்ற கர்த்தன் வாக்கை நினைந்து என் தேசமும் திரிந்து ஜீவ வசனம் கூறுவோம் சகோதரரை சேர்ந்து எக்காலம் ஓதுவோம். பாவிகள் மேலுருகி பாடுபட்டு மரித்த பாவிகள் மேலுருகி பாடுபட்டு மரித்த ஜீவாதிபதி இயேசு சிந்தை மகிழ்ந்திடவே ஜீவ வசனம் கூறுவோம் சகோதரரை சேர்ந்து எக்காலம் ஓதுவோம். ஜீவ வசனம் கூறுவோம் சகோதரரை சேர்ந்து எக்காலம் ஓதுவோம். ஜெபம் செய்வோமாக. அன்பு நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான இந்நன்னாளிலும் தம்மை நாங்கள் தொழுது கொள்ள தேவரீர் அடியார்களுக்கு இரக்கம் செய்தபடியால் உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகின்றோம். எங்கள் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து சமாதான காரணராக இந்த உலகத்திலே கடந்து வந்தார். அவரை எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் தரித்து கொண்டு சமாதானத்தை எங்கள் வாழ்விலே நாங்கள் அனுபவித்து வாழ ஆண்டவர் இம்மட்டும் அடியார்களுக்கு அருள் புரிந்திருக்கின்றீர். எங்கள் ஆண்டவர் தருகின்ற சமாதானம் அழிவு சக்திகளிலிருந்து ஆக்கப்பூர்வமான சக்திகளுக்கு நேராக வழி நடத்தக்கூடியதாக அமைகிறது என்பதையும், கவலை நிறைந்த சூழ்நிலையிலிருந்து அமைதிக்குள்ளாக எங்களை வழி நடத்துகிறது என்பதை நாங்கள் கற்றுக்கொள்ளவும், கலக்கத்திலிருந்து அமைதியை எங்கள் வாழ்விலே நிறைவாய் தருகிறது என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ளவும் அருள் புரிந்தீரே. இதனை எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் தரித்து கொண்டவர்களாய் அப்பேற்பட்ட அமைதியை பெற்றுக்கொண்டு பிறரிடத்திலே அந்த அமைதியை பகிர்ந்து வாழ்வதற்குரிய கிருபைகளை ஆண்டவர் அடியார்களுக்கு தந்தரல வேண்டும் என நாங்கள் செபிக்கிறோம். அதுவே உண்மையான அருள் பணி என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டவர்களாக வாழவும், எங்கள் ஆண்டவருடைய வசனத்தை கூறி அறிவிக்கின்ற நாங்கள் எங்கள் வாழ்விலே அமைதியை தரித்து கொண்டவர்களாய் அமைதியின் நற்செய்தியை அறிவித்து வாழ்வதற்குரிய ஆற்றலை ஆண்டவர் அடியார்களுக்கு தந்தரல வேண்டும் என நாங்கள் செபிக்கிறோம்.
நல்ல தெய்வமே, ஒரு நெருக்கடியான காலகட்டத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் சுவாமி. கொடிய வைரஸினுடைய தாக்கத்தினால் இந்நாட்களிலே உலகமே முடங்கி போய் இருக்கக்கூடிய ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் அடியவர்களும் இல்லங்களில் தரித்திருக்க வேண்டிய கட்டாயத்திற்குள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். நல்ல ஆண்டவரே, நீர் அடியார்களுக்கு இரக்கம் செய்தரல வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். இந்த கொடிய வைரஸ் முற்றிலுமாக உலகத்திலிருந்து அழிக்கப்படவும், ஆண்டவரே, இந்நாட்களிலும் பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்கள் முழுமையான குணத்தை சொந்தமாக்கி கொள்ளக்கூடிய கிருபைகளை கடவுள் தரவும், இன்னும் எவரையும் இது தாக்காதபடி ஆண்டவர் இரக்கம் செய்தரல வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, இந்நாட்களிலும் இந்த நெருக்கடியான சூழ்நிலையிலே உழைத்து கொண்டிருக்கின்ற எல்லா தம்முடைய மக்களுக்காக நாங்கள் மீண்டுமாய் மன்றாடுகிறோம் சுவாமி. குறிப்பாக மருத்துவத்துறையிலே பணிவிடைகளை செய்கிறவர்கள், இன்னும் ஏனைய பணிவிடைக்காரர்கள், காவல் பணிகளை நிறைவேற்றுகின்றவர்கள், துப்புரவு பணிவிடைகளை செய்து கொண்டிருக்கிறவர்கள் எல்லோரையும் ஆண்டவர் கண்ணோக்கி பார்ப்பீராக. எங்கள் அன்பு தெய்வமே, எவரையும் இந்த நோய் தாக்காதபடி நீர் காத்தரலவும். ஆண்டவரே, உம்முடைய மேலான பராமரிப்பையும் பாதுகாவலையும் தம்முடைய மக்களுக்கு நீர் தந்தரல வேண்டும் என நாங்கள் செபிக்கிறோம். இன்னும் அதிகமாய் எங்களை இந்த நோய் தாக்குமோ என்கின்ற அச்சம் எங்கள் வாழ்விலே குடிகொண்டிருக்கின்ற போது, அச்சம் நிறைந்த கலக்கம் நிறைந்த அனுபவத்திலிருந்து அமைதியை எங்களுக்கு தருகின்ற கடவுள், எல்லா தம்முடைய பிள்ளைகளும் அமைதியான வாழ்வினை சொந்தமாக்கி கொள்ள ஆண்டவர் அருள் புரிவீராக என்று செபிக்கிறோம். என்னுடைய சமாதானத்தையே இந்த உலகத்திலே நான் வைத்து செல்லுகிறேன் என்று சொல்லி சென்ற இயேசு கிறிஸ்துவனுடைய அமைதி வாழ்வு ஒவ்வொருவருக்கும் போதுமானதாக அமைய ஆண்டவர் அருள் புரிவீராக என்று நாங்கள் மன்றாடுகிறோம். நல்ல ஆண்டவரே, வாழ்வை குறித்த அச்சத்தோடும் பல்வேறு நிலைகளிலே சோர்ந்து போன அனுபவத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அடியார்கள் மேல் உம்முடைய கிருபா கடாட்சம் நிறைவாய் தங்கி இருக்க வேண்டும் என்று மன்றாடுகிறோம். நீர் தருகின்ற அமைதியை சொந்தமாக்கி கொண்டு வாழ அனைவருக்கும் ஆண்டவர் அருள் புரிவீராக என்று ஜெபிக்கிறோம். மிகச் சிறப்பாய் இந்த நோயின் அனைவரும் விடுபட மிக விரைவாக நல்லோர் தடுப்பு மருந்து கண்டுபிடிப்பதற்குரிய அனுபவத்தை ஆண்டவரே எங்கள் விஞ்ஞானிகளுக்கு கடவுள் கட்டளையிட்டரல வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். அதற்காக உழைக்கின்ற தம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய ஞானமுள்ள இருதயத்தை ஆண்டவர் தந்து துரிதமாய் ஒரு நல்ல தடுப்பு மருந்து இதற்காக உருவாக்கப்பட ஆண்டவரே நீர் இரக்கம் செய்தரல வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். ஐயா, முழுமையான பாதுகாவலை எங்கள் கடவுள் ஒருவருக்கும் கட்டளையிட்டல்வீராக என்று செபிக்கிறோம். அமைதியாய் வாழ்வதற்குரிய அனுபவத்தை ஆண்டவர் நிறைவாய் வழங்கியல்வீராக என்று மன்றாடுகிறோம். நல்ல ஆண்டவரே, எங்கள் திருச்சபைக்காய் தம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம். இம்மட்டுமாய் திருச்சபை வாழ்வு பணியில் ஆண்டவருடைய இரக்கம் கூட இருக்கிறபடியால் உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகின்றோம். திருச்சபையின் விசுவாச குடும்பங்கள் ஆண்டவருக்குள் வளர்ந்தோங்கக்கூடிய கிருபைகளை தாரும் ஐயா. இந்த நெருக்கடியான காலகட்டத்திலே எல்லா மக்களும் அமைதியோடு வாழ்வதற்குரிய கிருபைகளை நீர் தந்தரல வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். இந்நாட்களிலும் பல்வேறு நிலைகளில் உழைப்பதற்கு ஆயத்தமாய் உழைத்து கொண்டிருக்கின்ற எல்லா மக்களையும் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக என்று செபிக்கிறோம். ஆண்டவர் தருகின்ற பலத்தையும் சுகத்தையும் பெற்றுக்கொண்டு சிறப்பாய் உழைக்க ஆண்டவர் இரக்கம் செய்தரல வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். இந்நெருக்கடியான காலகட்டத்திலும் திருச்சபையோடு தங்களை இணைத்துக் கொண்டு பல்வேறு காணிக்கைகளை வழங்கி ஆண்டவரை கனப்படுத்தி இருக்கின்ற எல்லா மக்களையும் ஆண்டவரே நீர் சிறப்பாய் கண்ணோக்கி பாரும் சுவாமி. தம் பிள்ளைகளுடைய கையின் பிரயாசங்கள் உம்மால் தொடர்ந்து வாய்க்க செய்யப்படவும் நன்மைகளை வழங்கி நீர் ஆதரித்தரலும் வேண்டும் என்று மன்றாடுகிறோம். இன்னும் எல்லா மக்களும் திருச்சபையோடு தங்களை இணைத்துக் கொண்டு தங்களால் இயன்ற உதாரத்துவமான உதவிகளோடு திருச்சபையினுடைய பணிவிடைகளை தாங்கி உம்மை மைமைப்படுத்த ஆண்டவர் அருள் புரிவீராக என்று மன்றாடுகிறோம். அனைவரது உழைப்பிலும் ஆண்டவருடைய விசேஷித்த கரம் நிறைவாய் தங்கி இருக்க வேண்டும் என்று மன்றாடுகிறோம். மகிழ்ச்சியான அனுபவங்களை அமைதியான வாழ்வு நிலைகளை அனைவரும் சொந்தமாக்கி கொண்டவர்களாய் நிறைவோடு மகிழ்வோடு வாழ கர்த்தர் அருள் தாரும். எங்கள் மக்கள் இந்தியாவினுடைய பல பகுதிகளிலும் இன்னும் உலகத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் தங்கி கடமைகளை செய்கிறவர்கள் ஆங்காங்கு இருக்கின்ற இடங்களில் உம்முடைய பராமரிப்பினையும் பாதுகாவலையும் பெற்றுக்கொள்ளவும் நாங்கள் நல்ல செய்திகளை பகிர்ந்து கொள்ளவும் கர்த்தர் அருள் புரிவீராக என்று மன்றாடுகிறோம். இந்த வாரத்திலும் தங்கள் பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகின்ற
எல்லா மக்களையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து புத்தாண்டினுடைய நன்மைகளை வழங்கி நீர் ஆதரித்தரல வேண்டும் என்று மன்றாடுகிறோம். எங்கள் மக்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் அமைதியோடு வாழ்வதற்குரிய அனுபவத்தை ஆண்டவரே நீர் கட்டளையிட்டரல வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய மாறாத பிரசன்னமும் நிறைந்த வழி நடத்துதலும் எல்லா தம்முடைய மக்களுக்கும் துணை நிற்கட்டும். நீர் எங்களுக்கு தந்திருக்கின்ற பிள்ளைகள் ஆண்டவருக்குள் வளர்ந்தோங்கக்கூடிய கிருபைகளையும் சிறப்பாய் பிள்ளைகளுடைய கல்வி வாழ்வின் நாட்களிலே பாதிக்கப்பட்டிருக்கின்ற போது ஆண்டவரே பிள்ளைகளின் நாட்களை விளையாட்டாக நகர்த்தி விடாதபடி மிக கருத்தோடு அமர்ந்து கற்றுக்கொள்வதற்குரிய கிருபைகளையும் சிறப்பாய் ஆண்டவரை அறிகின்ற ஞானத்திலே வளர்ந்தோங்க ஆண்டவரே திருமறையை ஆழ்ந்து கற்கவும் திருமறை பள்ளி பாடங்களை கற்றுக்கொள்ளவும் ஆண்டவர் அன்பு பிள்ளைகளுக்கு அனுகிரகம் செய்தல்வீராக என்று நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய தயவினால் அனைவரையும் தாங்கும் பலவீனத்தோடு சுகவீனத்தோடு இருக்கின்ற மக்கள் உம்மிலே நல்ல சுகத்தையும் பலத்தையும் பெற்றுக்கொண்டு ஆரோக்கியத்தோடு கடமைகளை செய்ய ஆண்டவர் ஆற்றல் அருளியல்வீராக என்று நாங்கள் செபிக்கிறோம். என்னென்ன நன்மைகள் தேவையோ எல்லாவற்றையும் ஆண்டவர் அனைவருக்கும் ஈவாக தாரும். நாங்கள் சமாதானமான நற்செய்திகளை பகிர்ந்து கொள்ள கர்த்தர் அனைவருக்கும் அருள் புரிவீராக என்று செபிக்கிறோம். நன்மையான அனுபவங்களை வழங்கி ஆதரிக்கின்ற கடவுள் அனைவருக்கும் துணைவராயிருந்து மகிழ்ச்சியான அனுபவங்களோடு வாழ கர்த்தர் அருள் புரிவீராக என்று செபிக்கிறோம். நாங்கள் எதிர்நோக்கி நிற்கின்ற ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமையட்டும். எங்களிலே பிரயாணம் மேற்கொள்ளுகின்ற மக்கள் உம்முடைய பாதுகாவலையும் பராமரிப்பையும் பெற்றுக்கொள்ளவும், உழைக்கின்ற மக்கள் தாங்கள் உழைக்கின்ற இடங்களிலே உம்முடைய தூய பராமரிப்பினை பெற்றுக்கொள்ளவும் ஆண்டவர் அருள் தருவீராக என்று செபிக்கிறோம். அனைவரது கடமையிலும் உம்முடைய கிருபை எப்போதும் தங்கி இருக்கட்டும். அடியவர்களை சமாதானமான பாதையில் நீர் அனுதினமும் வழி நடத்தவும் நன்மைகளை வழங்கி ஆதரித்தரலும் வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் இவைகள் யாவற்றையும் தாழ்மையோடு வேண்டுகிறோம். ஜெபம் கேளும் எங்கள் தூய பிதாவே, ஆமென். நமது ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையும் பிதாவாகிய கடவுளுடைய அன்பும் அனைத்து ஆற்றல் வழங்குகிற தூய ஆவியரின் கூட்டுறவும் நம் அனைவரோடும் என்றும் என்றும் சதா காலங்களிலும் தங்கியிருப்பதாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. சமாதானத்தோடே சென்று வர கடவோம். கர்த்தருடைய நாமத்தினாலே.